வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் நடிகர் சிம்பு நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் வெந்து தணிந்தது காடு. இப்படத்திற்கு AR ரகுமான் இசையமைத்துள்ளார். இந்த மூவர் கூட்டணி விண்ணை தாண்டி வருவாயா, அச்சம் என்பது மடமையடா ஆகிய படங்களை தொடர்ந்து தற்போது வெந்து தணிந்தது காடு படத்தில் மீண்டும் இணைந்துள்ளனர். இந்த படத்தை வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் மூலம் ஐசரி கணேஷ் தயாரித்துள்ளார். வெந்து தணிந்தது காடு படத்தில் சிம்பு 20 வயது இளைஞனாக நடித்துள்ளாராம். இதற்காக சிம்பு தனது உடல் எடையை நன்கு குறைத்துள்ளாராம். இந்த நிலையில் நேற்று பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே திரையரங்குகளில் வெளிவந்த வெந்து தணிந்தது காடு திரைப்படம் ரசிகர்களிடையே மாபெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் படம் வசூலிலும் மாஸ் காட்டி வருகிறதாம். வெந்து தணிந்தது காடு திரைப்படம் முதல் நாளில் உலக அளவில் ரூபாய் 10 கோடி வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் மட்டும் 7.4 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாகவும், சென்னையில் ரூபாய் 94 லட்சம் வசூலித்ததாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் வரும் நாட்களில் வசூல் வேட்டை பெருமளவில் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெண்டிங்கான நியூஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சினிமினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக், கமெண்ட், ஷேர் எல்லாமே பண்ணிடுங்க. அந்த பெல் ஐகான்ல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.